ஹாய் ஹலோ வெல்கம் கைஸ். இதான் உங்களோட யூகே கேமர் வைட்டி தமிழ் சேனல். இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் வாய்ஸ் வீடியோ. இப்போது நான் மொபைலுக்கான மைன்கிராஃப்ட் பாக்கெட் எடிஷன் பெஸ்ட் கிளைண்ட் பார்க்க போகிறேன். வாங்க இப்போ செட்டிங்ஸ் போயிட்டு குளோபல் ரிசோர்ஸஸ் பேக் போயிட்டு இதுதான் பாருங்கள், டோட்டல் பேக் வெர்ஷன் 6.5 பேட்டாலாம் இல்லை, நீங்கள் 1.17 கூட யூஸ் பண்ணி. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. இப்போது லோடிங் ஆகிடுது. மறக்காமல் இது லோடிங் ஆகிறதுல டக்கு நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்குன்னு பார்க்கலாம் கைஸ். இப்போ டைட்டில் ஸ்க்ரீனு இது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடமே இதுதான். இப்போ உங்களுக்கு எந்த வேர்ல்டு வேணுமோ அதில் போய்ட்டு நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணிக்கோங்க. ரிசோர்ஸ் பேக் போங்க, போயிட்டு ஆக்டிவேட் பண்ணி நான் ஏற்கனவே ஆக்டிவேட் பண்ணிட்டேன். அது நீங்கள் செட்டிங்ஸ் பண்ணோன்னா கூட பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம். நான் டிஃபால்ட்டில் வச்சுக்கிறேன். ப்ளே கொடுத்துட்டேன். இது பாருங்கள், இதுதான் என்னோடய ஃபேவரட் பார்ட்டு. லோடிங் ஸ்க்ரீன் பாருங்கள், ஒரு டர்ட்டில் அப்படியே லோடிங் ஆகிற மாதிரி இது. வேர்ல்டில் வந்தாச்சு. இப்போது இந்த ஹைலைட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் பேக் டவுன்லோட் ஆட் பண்ணிச்சுக்கோங்க அவங்களே. இது லாப்பிஸ் லசூரி, கோல்டு, கோல், ஐரன், டைமண்ட். நீங்கள் ஹைலைட்டட் வேர்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி கோல், ரெட் ஸ்டோன். இது மெயின் காட்டு இதில் இது ரெயில் டிஃபால்ட் தான். இப்போ நம்ம ஓவர் வேர்ல்டில் எப்படி இருக்குது பார்க்கலாமா? ஓவர் வேர்ல்டில் இதுதான் கைஸ் எப்படி இருக்கும். நெதருக்கு போகலாமா? சரி, ஓகே, நெதர் போகலாம். நெதர் டிஃபால்ட்டாக பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த ஃபயர் மட்டும் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிடுறாங்க. சரி, பேக் பண்ணலாம். இப்போது நீங்கள் பார்ட்டிகல்ஸ் பாருங்கள், பார்ட்டிகல்ஸ் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணிக்கிறாங்க. கொஞ்சம் ஜாவா பார்ட்டிகல்ஸ் போட்டு செத்துருந்தா. இப்போது நம்ம ஸ்கை பண்ணலாம். ஸ்கை கொஞ்சம் டிஃபால்ட்டாக தான் இருக்கும். நான் எல்லாத்தையும் ஃபேன்சி கிராஃபிக்ஸ் எல்லாம் ஆன் பண்ணிக்கிறேன். அதுதான் எவ்வளோ கிளியராக தெரிஞ்சிருக்கு. ஸ்கை, சன் எல்லாம் டிஃபால்ட்டாக. அந்த க்ளவுட்ஸ் மட்டும் கொஞ்சம் டார்க் லைட் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம டூல்ஸ் எல்லாம் பார்க்கலாம் கைஸ். எங்கள் டூல்ஸை பார்த்தீங்கன்னா இப்போ இன்விசிபிள் ஐட்டம் ஃப்ரேம் வச்சுக்கிறாங்க. இங்கே ஃபயர் இன்னும் கொஞ்சம் கஸ்டமைஸ் லைட்டாக பண்ணி வச்சுக்கிறாங்க. அது உள்ளே போனால் கூட பிரைட்டாக தெரியறதில்ல, நல்லா இருக்கும். எண்டர் பேர்ல் கூட டிஃபால்ட் தான். போர்ஷன் எல்லாம் டிஃபால்ட்டாக பண்ணி. ஜாவா யூஐ கைஸ், ஜாவா யூஐ தான் மெயினாக இங்கே இருக்குது. இப்போது கத்தியெல்லாம் நார்மலாக தான் டிஃபால்ட்டு. ஐரன் சோல். இப்போது நீங்கள் இந்த ஃபிஷிங் ராட் போட்டிங்கன்னா க்ரீன் கலர், அது எடுத்துட்டிங்கன்னா ரெட் கலர். இப்போ சர்வைக்கு போகிறேன் நான். இப்போ ஃபுட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக பண்ணிக்கிறோங்க, ஃபுல் டார்க்காக. ஃபுட்டெல்லாம் ப்ரெட்டு, இந்த பொட்டேட்டோ, மெலன், போக்சாக், இங்கே நார்மல் கோல்டு. இப்போ நான் கோல்டன் ஆப்பிள் சாப்பிட்றேன். எல்லாம் வர்றது கூட இப்போது டார்க்குன்னா ஃபுல் டார்க். நீங்கள் எல்லாம் டார்க்காக இப்போ யூஐ எல்லாம் டார்க்காக பார்க்கலாம். இன்விசிபிள். இப்போ நம்ம என்சான்மெண்ட் டேபிள், இது ஆன்வில் எல்லாம் கிளியர் யூஐ. ஃபர்னஸ்க்கு கிராஃப்டிங் டேபிள் பார்த்தீங்கன்னா குயிக் கிராஃப்ட் ஆட் போட்டுக்கிறோங்க. அது சர்வை கொஞ்சம் உங்களுக்கு யூஸ். இப்போ நம்ம டைமண்ட் ஆர்மர் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்டில் ஹெல்த் பாரு, ஆர்மரு, ஹங்கர் பாரெல்லாம் உங்களுக்கு தெரியும் கைஸ். அது உங்களுக்கு கீழே பிளேயரு. இப்போ நான் டைமண்ட் ஆர்மர் போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. லாஸ்ட்டில் உங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸான விஷயம் ஜாவா மாதிரி இருக்கும் உங்களுக்கு காமிக்கிறேன் லாஸ்ட்டில். அதுக்கோசரமே நீங்கள் லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும் கைஸ். மேலே பிளேயர் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் ஜாவா பிளேயரு வாக்கிங் அனிமேஷன். இங்கே எல்லாம் டார்க்காக பண்ணிக்கிறாங்க. லெதர் ஆர்மரு, லெதரு, செயினு, கோல்டு, ஐரனு, நெதரைட்டு. யாராவது நெதரைட் சர்வைவில் எடுத்துக்கிறீங்க அவங்களுக்கு லைக் பண்ணுங்கள். இப்போது பாருங்க இங்கே இந்த பாஸ் பட்டன் பக்கத்தில் இங்கே மாதிரி இருக்கும். அது அமுக்குன்னா இங்கே உங்களுக்கு ரன்னிங் பட்டனு எல்லாம் கீழே எல்லாமே ஹைட் ஆகிடும். மேலே அது அங்கே அப்புறமா இங்கே ஹைடு GUI அது கொடுத்தீங்கன்னா போதுங்க. இப்போ ஹைட் GUI கொடுத்தா உங்களுக்கு இங்கே எல்லாமே F1 பட்டன் மாதிரி எல்லாம் ஹைட் ஆகிடுங்க. உங்களுக்கு ஃபஸ்ட் இதை பாஸ் பட்டன்,
ஃபஸ்ட் பிளேயர் பாருங்க, ஜாவா எடிஷன்லாம் எப்படி தலை ரொட்டேட் பண்ணுறனோ அதே மாதிரி மேலே டர்ட்டல்னு காமிக்குது 20. சரி காய்ஸ், உங்களை எப்போ நெக்ஸ்ட் வீடியோ வருதோ அப்போ சந்திக்கிறேன். பாய் காய்ஸ்.